ஹாய் ஹலோ வணக்கம். இது அப்பா நானும். இன்னைக்கு ஈஸ்டர் பேங்க் ஹாலிடே. எங்கே ஈஸ்டர் ஃப்ரைடே, அதனால் எங்களுக்கெல்லாம் ஈஸ்டர் ஃப்ரைடேயும் ஈஸ்டர் மண்டே 2 நாளும் சேர்த்து ஒரு 4 நாள் பேங்க் ஹாலிடே, ஒரு 4 நாள் லீவ் கிடைக்குது இன்றைக்கி. அதனால் வெளியில் அப்படி சாயங்காலம் ஒரு 4:30 மணி இருக்கும் இப்போ. ஆனால் நல்ல வெயிலாக இருக்குது. அதனால் ஒரு வாக் வந்தோம். கானம் ரிவர் வாக் அப்படின்னு சொல்லிட்டு ரிவர் ஏவான பக்கத்துலேயே நடக்கிற மாதிரி ஒரு வாக். இது வந்து போய்கிட்டே இருக்கும் டேடி. இங்கேருந்து போனால் பாத் வர போகலாம் போல். இங்கே பக்கத்தில் உட்காந்து காஃபி குடிச்சிட்டு நானும் அப்பாவும் உட்காந்துருக்குறோம். பிள்ளைங்க கணேஷன் கொஞ்சம் அப்படி நடந்துட்டு போயிட்டுருக்காங்க. அது ரொம்ப தூரம் இருக்குது, அதனால அவங்க பாட்டுக்கு நடப்பாங்க. நானும் ஃப்ரீயா நான் வரலைன்னா கூட அவன் நடப்பான்னு நினைக்கிறேன். நான் வர்றதுனால அவன் என் கூட உட்காந்துக்கிட்டுதான். இன்னும் நிறைய பீப்புள் வாக்கிங் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. அது கொஞ்சம் சம்மர் ஆகிடுச்சுன்னா நிறைய சைக்கிளிங், சின்ன பிள்ளைங்க சைக்கிளிங், நாயை கூட்டிகிட்டு நடந்து போகிறவங்க. இங்கே இந்த எழுத்தாளர் ரிவர் அதில் வந்து அது என்ன போட்டிங் நின்றுக்கிட்டே போகிறாங்க. ஸ்டாண்ட் அப் பேடல் போட்டிங்கன்ட்டு அதில் போகிறாங்க. எழுத்தாக்கில் இருக்கிறாங்க. உட்காந்துருக்க எழுத்தாக்கில் வந்து இந்த ஆர்ச்சாக இருக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரெயின் ட்ராக்கு. அது இந்த மலையிலேயே அப்படி பண்ணியிருக்காங்க. இது நம்ம செங்கோட்டையிலேருந்து கேரளா போகும்போது புளியரை தாண்டின உடனே இருக்கும் ஒரு பிரிட்ஜு. அது பிரிட்டிஷ்காரங்க கட்டினது தான். அதே மாதிரி பிரிட்ஜு தான் இங்கேயும். ஆனால் அதை விட இது கொஞ்சம் சிறுசு. ஆனால் இப்போ ஒரு ட்ரெயின் நாங்கள் எதிர்பார்க்கல, திடீர்னு ஒரு ட்ரெயின் ஆனால் ஒரு புல்லட் மாதிரி ஒரு செகண்டில் பாஸ் ஆகிடுச்சு. அதை ஒன்றும் வீடியோலாம் எடுக்க முடியல. ட்ரெயினுமே வந்து அழகாக இருந்தது. ஃபுல்லாக ஏதோ ஒரு நியூ மாடல் ட்ரெயின் மாதிரியா ஒரு செகண்டில் பாஸ் ஆகிடுச்சு. இடங்கள் ஒரே நேச்சுரல், இது மாதிரி ஒரே மரங்கள், அது கொடிகள், அது வந்து நல்லா அழகா இருக்கு. இடங்கள் பூராமே வந்து ஒரு நமக்கு ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி தான் இருக்கு ஸ்ட்ரக்சர் எல்லாமே. அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிற மாதிரி தான் இருக்கு. வீடுகளும் பார்த்தாலும் சரி அப்படித்தான். மேலேயும் மலை மேலேயும் அங்கேயும் சைட்லேயும் ஆல்மோஸ்ட் அந்த ஊட்டி கொடைக்கானல் குன்னூர் அந்த ஏரியாவில் உள்ள ஸ்ட்ரக்சரில் தான் அந்த ஹவுசஸ் எல்லாம் இருக்க மாதிரி இருக்கு.
ஆகும்? இது சும்மா ஒரு வைல்ட் பிளான்ட் தான். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளையாக ஃப்ளவர்ஸ் இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படி நடக்கும்போதே அப்படியே அந்த வாசனை வரும், கார்லிக் ஸ்மெல் வரும். வாசனை வருதுல்ல, இந்த பூ அதுதான். அது இப்போ லேசாக ஒரே ஒரு பூ பூத்துருக்கு. அது மாதிரி ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கும், அழகாக இருக்கும். அப்படியே கார்லிக் மாதிரி தான் ஸ்மெல் இருக்குது. வைல்ட் கார்லிக்னு சொல்லுவாங்க.